unboxing the art journal kit. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆர்ட் ஜேர்னல் டைரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு நோட்ஸ் பேப்பர் மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு போஸ்டல் கார்டு, அப்புறம் இது என்னன்னு தெரியலை எனக்கு. அப்புறம் 2 க்யூட் டேப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதுவும் என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் இன்னொரு பட்டர்ஃப்ளை போஸ்டல் கார்டு க்யூட்டாக இருக்குல்ல. அப்புறம் குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ். இது நம்பர் வச்சு குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள் விமன் வச்சு குட்டி ஸ்டிக்கர், ஃப்ளவர்ஸ், விமன் கேக், பேட்டர்ன் பிரிண்டட், அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ், கேக், நிறைய கேக் ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது. இப்போ அங்கே கோட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏதோ பிளைன் ஷீட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் பேக்ரவுண்ட்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுறது கொடுத்துருக்காங்க போல் இதெல்லாம். அப்புறம் வேறு என்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம ஒன்றா யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். இந்த ஸ்டிக்கர்ஸும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்புறம் திருப்பி கோட்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய கோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதெல்லாம் வச்சு ஒரு குட்டி ஆட் பண்ணுறேன். ஸோ கீப் ஃபாலோயிங் guys.